श्री गुरुभ्यो नमः। शुक्लां वरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। वागीशाध्यासु मनसः सर्वार्थानाम् उपक्रमे। यं नत्वा कृतकृत्या स्युः तं नमामि गजाननम्। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीमक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण। भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं। यः पिबन्स ततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं। गोष्पतीकृतवारीशं मशकीकृतराक्षसं रामायणमहामाला रत्नं वन्दे अनिलात्मजम्। अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम्। उल्लङ्क्य सिन्धोसलिलं सलीलं यशोकवह्निं जनकात्मजायाः। आदाय तेनैव ददा अलङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम्। आञ्जनेयमतिपाटलाननं काञ्जनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं। बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमदराक्षसान्तकं। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं। वातात्मजं वानरयूतमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने संस्थितम्। अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलम्। वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रा सुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च। सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलम्। रामं रामानुजं सीतां भरदं भरदानुजं सुग्रीवं वायुसूनुं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसा महापातकनाशनम्। वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भो निधिसङ्गता श्रीमद् रामायणी गङ्गा पुनातिभुवनत्रयं। वाल्मीके मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न याति पराङ्गतिम्। जानकीकान्तस्मरणं जय जय राम राम। आञ्जनेयस्वामिनः जय। भगवत् कृपையில ரெண்டு நாளா கங்காவதரணம் அனுபவித்தோம். மேற்கொண்டு க்ஷீரோத மதனம் இன்னைக்கு அனுபவிக்கலாம். 45வது சர்க்கம். விஸ்வாமித்ரவசஃ ஸ்ருத்வா ராகவஸ் ஸஹ லக்ஷ்மணஃ விஸ்மயம் பரமம் கத்வா விஸ்வாமித்ரமதா ப்ரவீத். விஸ்வாமித்ரர் இந்த கதையை சொன்னதும் லக்ஷ்மண சகிதனான ஸ்ரீ ராகவர் ரொம்ப ஆச்சரியம் பூண்டாராம். ஆச்சரியமாக இருந்ததாம் அவருக்கு. என்னட்டு விஸ்வாமித்திரர்கிட்ட சொன்னாராம்,
என்ன சொன்னார், அத்யத்புதமிதம் பிரம்மன் கதிதம் பரமம் த்வயா கங்காவதரணம் புண்ணியம் சாகரஸ்யாபி பூரணம். வேதஜா கங்கையை கொண்டு வந்ததை பத்தி, சமுத்திரத்துல எப்படி சேர்ந்ததோ அதை பத்தியெல்லாம் நீங்கள் சொன்னது ரொம்ப அத்தியாச்சரியமா இருக்கு. அதுவும் ரொம்ப கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் இந்த கங்காவதரணம். க்ஷணபூதேவ நௌராத்திரிஹி சம்பிரத்தேயம் மகாமுனே இமாம் சிந்தயதோ சர்வாம் நிகிலேன கதம் கதாம் தவ. மகர்ஷே, நீங்கள் சொன்னப்பட்ட இந்த கதை பூரா ஒன்று விடாம யோசித்து இந்த ராத்திரி அத்தியுதமா ஒரு ஒரு நிமிஷமும் ரொம்ப புண்ணியமா கழிந்தது. அப்போ லக்ஷ்மணனோடையும் கூட புண்ணியகரமான விஸ்வாமித்ர முனிவர்கிட்டேருந்து இந்த கதையை கேட்டு அன்னைக்கு ராத்திரி போன சமயமே தெரியலைங்கிறார் ராமர் விஸ்வாமித்திரிட்ட. தத பிரபாதே விமலே விஸ்வாமித்ரம் மகாமுனிம் உவாச ராகவோ வாக்கியம் கிருதான்னிகரம் கிருதான்னிகம் அரிந்தமஹ. பிரபாத சமயம் வந்துடுத்து. ஸ்ரீ ராகவர் அனுஷ்டானங்கள் எல்லாம் முடித்த பிறகு விஸ்வாமித்ர மகர்ஷிட்ட திருப்பியும் சொல்றார், அன்னைக்கு ராத்திரி கழிந்தது, அவ ஒரு நிமிஷம் கூட போனது தெரியலை அப்படின்னு ஸ்ரீராமர் விஸ்வாமித்ர முனிவர்கிட்ட தெரிவித்தார். அதுக்கப்புறம் பிரபாதம் வந்தது. பிரபாத சந்தியா கர்மங்கள் எல்லாம் பண்ணி அனுஷ்டானங்கள் எல்லாம் முடித்தது பிறகு விஸ்வாமித்திரட்ட ராமர் வந்து சொல்றாராம், கதா பகவதி ராத்திரி ஸ்ரோதவ்யம் பரமம் ஸ்ருதம். நேத்த ராத்திரி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் தெரிஞ்சுண்டோம் உங்கள்கிட்டேருந்து. மேலும் தராம சரிதாம் சிரேஷ்டம் புண்ணியாம் திரிபதகாம் நதீம் சௌரேஷாகி சுகாஸ்தீர்ணா ரிஷீணாம் புண்ணிய கர்மணாம் பகவந்தமிஹ ப்ராப்தம் ஞாத்வா த்வரிதமாகதாம். அந்த புண்ணியமான கங்கா நதியை தாண்டறதுக்காக தோ நௌஹு ஏஷாஹி ஆகதாக ஒரு போட், ஒரு தோணி வந்து கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கு, கப்பல் வந்து இருக்கு. அதில் ஏறி இந்த புண்ணியமான பரிபாவனமான இந்த கங்கா நதியை நம்ம கடக்கலாம் தாண்டலாம் என்று சொல்லி இந்த ராமருடைய வார்த்தையை கேட்டு விஸ்வாமித்ர முனிவருக்கு சந்தோஷமாயி எல்லா முனிவர்களையும் முனிகணங்களையும் கூட்டிண்டு ஸ்ரீ ராகவர் லக்ஷ்மண சகிதமா அவர் எல்லாருமா அந்த கங்கா நதியை, புண்ணியமான கங்கா நதியை தாண்டினார். உத்தரம் தீரமாசாத்திய சம்பூஜ்ய ரிஷிகணாம் ஸ்ததா கங்கா கூலே நிவிஷ்டாஸ்தே விஷாலாம் ததிருஷுப் புனிம். அப்ப அந்த கங்காவை தாண்டி உத்தர தீரத்துல வந்ததும் மகர்ஷி கணங்கள் எல்லாம் பூஜை பண்ணதுக்கு அப்புறம் கங்கா தீரத்துல இங்கேருந்து பார்த்தா விஷாலம் அப்படிங்கிற ஒரு புரி, ஒரு பட்டணம், ஒரு நகரத்தை கண்டார்கள். அப்போ தேவலோக சதிருஷமான அழகா இருக்குமாம் அந்த விஷால நகரம். அப்பேற்பட்ட தேவலோகம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி விஷால நகரம் இருந்ததாம். அதை பார்த்ததும் முனி சிரேஷ்டர் ஸ்ரீ ராகவர் எல்லாரும் சட்டுன்னு எழுந்து அருளினார். அதை பார்த்து ஸ்ரீராமர் கையை கூப்பிட்டு விஸ்வாமித்திரட்ட கேட்கிறார், என்ன கேட்டார், கதரோ ராஜவம்சோயம் விஷாலாயா மாமுனே ஸ்ரோதுமிச்சாமி பத்ரம் தே பரம் கௌதூகலம் ஹிமே. முனிவரா, எனக்கு இந்த விஷால நகரத்தை பத்தி என்ன, யாராக்கும் இதை ஆண்டா, ராஜவம்சம் எது, இந்த நகரம் ஆண்ட ராஜவம்சம் ஏதாக்கும், இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, கேட்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் சொல்லித்தாங்கோ அப்படின்னு ஸ்ரீராமர் விஸ்வாமித்திரட்ட கேட்க, ஸ்ரீ விஸ்வாமித்ரரும் விஷாலாயாஹ தத் புராதனம் ஆக்யாதும் சமாரேபே, அந்த விஷால நகரத்தை பத்தி அதனுடைய பூர்வ விருத்தாந்தத்தை பத்தி சொல்றதுக்கு தொடங்கினார். ஸ்ரூயதாம் ராமசக்ரஸ்ய கதாம் கதயத சுபாம் அஸ்மின் ஹி தேசே யத் விருத்தம் தத்வேன ஸ்ருணு ராகவ. ராமா கேட்டுக்கோ, இந்த இடத்துல முன்னாடி என்ன நடந்ததோ, இந்திரனை பத்தி உள்ள விஷயம், அந்த விருத்தாந்தத்தை எல்லாம் நான் விஸ்தாரமா சொல்லித்தரேன், கேட்டுக்கோப்பா.
पूर्वं कृतयुगे राम दिते पुत्रा महाबलाः अदितेश्च महाभाग वीर्यवंत सुधार्मिकः राम முன்னாடி கிருதயுகத்துல திதி தேவியோடைய புத்திரர்கள் அதிபலவான்கள் மகாத்மியம் ஏறினவா தர்மிஷ்டர்களா இருந்தார்கள். ததஸ்தேஷாம் நரவியாக்ர புத்திராசீன் மகாத்மனாம் அமரா வித்வராஷ்சைவ கதம் சியாம நிராமயா. அந்த சமயம் அவளுக்கெல்லாம் ஒரு யோசனை வந்துதான். என்ன யோசனை? அமராஹா, எப்படி மரணம் இல்லாத ஒரு தன்மை எப்படி அடையலாம்? நிராமயா, ரோகமற்றவராக எந்த நோயும் இல்லாம எப்படி ஆகலாம்? விஜ்வராக ஏவ, விஜ்வராக அல்லவா, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படின்னா மனசுல துக்கம், மனோதுக்கம் ஏற்படாம எப்படி இருக்கலாம்? இந்த மூணு விஷயங்கள் தான். இதெல்லாம் அமராக, நிராமயாக, விஜ்வராக, இந்த மூணு விஷயங்கள் இல்லாம எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற யோசனை வந்தது. அப்போ தேஷாம் சிந்தயதாம் ராம புத்திராசி விபஷ்சிதாம் க்ஷீரோதமதனம் கிருத்வா ரசம் பிராப்ஸ்யாம தத்ர வை. அப்படி அவ யோசிச்சுட்டு இருக்கிறத ஒரு சட்டுன ஒரு உபாயம் தோணுதுப்பா. க்ஷீரோதமதனம் கிருத்வா, க்ஷீரோதமதனம் அந்த பார்க்கடலை கடைவது, அதுலேருந்து அமிர்தம் வந்தா அமிர்தத்தை நம்ம பிராப்தியாம சாப்பிட்டோம் ஆகில் நிச்சயமா இதெல்லாம் கிடைச்சிடும். அவ ஆசைப்பட்ட ரோகம் இல்லாத தன்மை, துக்கம் மன துக்கம் இல்லாத தன்மை, மரணமே இல்லாத தன்மை கிடைச்சிடும் அந்த அமிர்தத்திலேருந்து அப்படின்னு. இது வந்து ரொம்ப சுருக்கமா இந்த ஸ்லோகத்துல சொல்லிவிட்டா மற்ற புராணங்கள்ல விஸ்தாரமா பார்க்கடலை கடையறது நம்ம கேட்டிருப்போம்லவா. இந்திரனுக்கு கர்வம் உண்டாயி துர்வாசன் முனிவர் வந்து மாலையை கொடுக்க, அந்த மாலையை அவமானம் பண்ற மாதிரி யானை மேல வைக்க, அதை கோபப்பட்டு சாபம் கொடுக்கிறார். உனக்கு ஐஸ்வர்யங்கள் எல்லாம் குன்ற கடவை அப்படின்னு சாபம் கொடுத்து அதுலேருந்து இவருக்கு ரொம்ப கஷ்டமாயி அது கழிஞ்சு எப்படி இதுலேருந்து விடுபடலாம் என்று யோசிக்க பகவானே வழி கூறுறார் பார்க்கடலை கடைங்கோ அப்படின்னு. அப்போ அந்த உபாயத்தை ஒரே ஒரு ஸ்லோகத்துல இங்க வால்மீகி முனிவர் அழகா வர்ணிக்கிறார். ததோ நிச்சித்ய மதனம் யோக்த்ரம் கிருத்வா ச வாசுகிம் மந்தானம் மந்தரம் கிருத்வா மமந்தனமிதௌ ச சஹ. அந்த பார்க்கடலை கடையலாம் அப்படின்னு தீர்மானம் எடுத்து மந்தர பர்வதத்தை கடைக்கோலாக வைத்து மந்தானமாக வைத்து வாசுகி என்கின்ற சர்ப்பத்தை கயராகவும் எடுத்து கடையறாளாம். அததீர்கேண காலேன காலாக்னி சதிருஷம் விஷம் உததிஷ்டன் நரஸ்ரேஷ்ட ஹாலாஹலமிதி ஸ்ருதம். அப்போ ராமா, அப்படி இவா கடையற கடையற கடைய முதல்ல என்ன வந்தது தெரியுமோ? கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பிரளயாக்னிக்கு துல்லியமா இருக்கக்கூடிய ஹாலாஹலம் விஷம், ஹாலாஹலம் என்கின்ற ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விஷம் வந்ததுப்பா. சுராசுராஷ்ச தக்தாஸ்தேன விஷாக்னினா சரண்யம் சரணம் ஜக்முஹோ பகவந்தம் மகேஸ்வரம். அப்போ அந்த ஹாலாஹல விஷத்தினுடைய உக்ரதை இருக்குமே, அதனுடைய தாபம் சகிக்க முடியாம தேவர்களும் அசுரர்களும் என்ன பண்றது தெரியாம பகவான் பரமேஸ்வரனை சரணம் அடைந்தார்கள். அத தேவா மகாதேவம் சங்கரம் சரணார்த்தினஹ நத்வா பசுபதிம் ருத்ரம் த்ராஹி த்ராஹி ஏதி துஷ்டுஹு. அப்போ பரமசிவனை சரணமடைந்த அந்த தேவர்கள் அவளுக்கு நன்மை நடக்கட்டும் அப்படின்னு அவெல்லாம் பிரார்த்தனை பண்ணா. த்ராஹி த்ராஹி தி காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோ அப்படின்னு அவ பிரார்த்தனை பண்ண, ஏவமுக்தேஷு தேவேஷு தேவ தேவேஸ்வர பிரபுஹு பிராதுராசி ததோத்ரைவ சங்க சக்கர கதோ ஹரிஹி. அப்படி பிரார்த்தனை பண்ண சமயம் சாட்சாத் மகாவிஷ்ணு அங்க எழுந்தருளராம். சங்க சக்கர கதோ ஹரிஹி, பிரம்மருத்ராதிகளுக்கெல்லாம் நியந்தாவா இருக்கக்கூடிய தேவேஸ்வரனா இருக்கக்கூடிய பிரபுகு பிரபுவா இருக்கக்கூடிய ஆதி மத்தியாந்த ரஹிதனா இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாவிஷ்ணு சங்க சக்கர கதாதாரியாக அங்க எழுந்து அருளினார். அப்போ உவாச்சைனம் ஸ்மிதம் கிருத்வா ருத்ரம் சூலதரம் ஹரிஹி
दैवतैस्त्वं प्रार्थ्यमानो यत्पूर्वं समुपागतम्। महाविष्णु शूलपाणियான பரமேஸ்வரனை பார்த்து சிரித்துண்டு சொன்னாராம், பூர்வம் சமுபாகதம் யத் தெய்வத்தை துவம் பிரார்த்தியமான, ஆத்தியம் உண்டான எதுவோ அது வந்து தேவர்களுக்காக தேவர்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்றா. ஏன்னா ஆலாக நம்ம சமந்தமும் உண்டாச்சு, அதெல்லாம் தேவர்கள் பிரார்த்தனை பண்றா. பரமேஸ்வரனை பார்த்து மகாவிஷ்ணு சொல்றார், தத்வதீயம் சுரஸ்ரேஷ்ட சுராணாம் அக்ரஜோஹியத் அக்ரபூஜாமிதி ஸ்மிருத்வா கிரகாணேதம் விஷம் பிரபோ. எதுவும் பண்ணக்கூடிய சக்தி இல்லை கூட பரமேஸ்வரா, நீங்கள் என்னுடைய பிரசாதம் என்று நினைத்து இந்த விஷத்தை முதல்ல வந்த பூஜையாக்கும், அக்ர பூஜாமிதி ஸ்மிருத்வா முதல்ல வந்த பூஜை என்று நினைத்து எடுத்துக்கோங்கோ, கிரகாண பருகிக்கோங்கோ அப்படின்னு சொல்ல, இத்யுக்த்வா ச சுரஸ்ரேஷ்டா தத்ரை வாந்தரதீயத தேவதானாம் பயம் திருஷ்ட்வா தேவதேவோ மகேஸ்வரஹ ஹாலாஹலம் விஷம் சர்வம் சஞ்சஹாராமிருதோபமம் கிருத்வால்பபிண்டம் பாணிஸ்தம் தத்விஷம் பகவான் ஹரஹ. மகாவிஷ்ணு இப்படி சொன்னதும் உடனே அந்தர்தானமானார் பரமேஸ்வரனுக்கும் திருப்தியாச்சு. மகாவிஷ்ணு பகவானே சொல்றார், அவருடைய பிரசாதம் என்று நினைத்துக்கோ எடுத்துக்கோங்கோ சொன்னதும் இந்த பக்த ஜனங்களுடைய பாவத்தை எல்லாம் இல்லாம ஆக்குறதுக்காகவும் தேவர்களுடைய கஷ்டங்களை ஒழித்து கட்டுறதுக்காகவும் ஹாலாகலம் அப்படிங்கிற அந்த விஷத்தை தன்னுடைய பாணிஸ்தம் அல்ப பிண்டம் அமிர்தோபமம் கிருத்வா அந்த விஷத்தை பூரா தன்னுடைய உள்ளங்கையில போட்டுண்டு சின்ன ஒரு அல்ப பிண்டம் சின்ன திருமண உருளையாக்கிண்டு அமிர்தோபமம் அந்த விஷத்தையே ஹாலாகலம் அப்படிங்கிற கொடூரமான விஷத்தையே அமிர்தோபமம் அமிர்தத்துக்கு சமமாக்கிண்டு அந்த விஷத்தை தத்விஷம் சஞ்சஹார அந்த விஷத்தையே சாப்பிட்டுட்டார் பரமேஸ்வரர். சர்வலோக ஹிதார்த்தாய பகவான் பரமேஸ்வரஹ கண்டஸ்தமகரோத் பிராஷ்ய லீலாயாமர பூஜித. அந்த சமயம் தேவன்மாரெல்லாம் கொண்டாடப்படுறார். அப்பேற்பட்ட பரமேஸ்வரன் பரமசிவன் எல்லா லோகங்களுக்கும் நல்லதுக்காக சர்வலோக ஹிதார்த்தாய எல்லா லோகத்துக்கும் நன்மை செய்யறதுக்காகவே அது வந்து லீலையா பிராஷ்ய ஒரு லீலையாக அந்த விஷத்தை எடுத்துட்டாராம் விழுங்கினாராம். இன்னொட்டு என்ன பண்றாராம், கண்டஸ்தம் அகரோத்து கழுத்துல அப்படியே நிக்க வச்சுண்டார் அப்படின்னு. ததோ தேவாசுரா சர்வே பிரணம்ய விருஷபத்வஜம் மந்தரம் பூர்வவத் கிருத்வா மந்துரமிதௌ ஜஸ. தேவர்களும் அசுரர்களும் பரமசிவனை நமஸ்காரம் பண்ணி எல்லாரும் ஆனந்தத்துக்கு ஆழ்பட்டா அப்படின்னு பரமேஸ்வரர் எல்லாருக்கும் நன்மை பண்றதுக்காக அந்த விஷத்தை பருகினதும் எல்லாரும் திருப்தி அடைஞ்சார்கள். திருப்பியவா மந்தரமிதௌ ஜஸ முன்னாடித்த விட கொஞ்சம் கூட ஊக்கோட அந்த மந்திர பர்வதத்தை கடைய தொடங்கினான். பிரவிவேஷாத பாதாளம் மந்தானோ மந்தரோத்தம தர்வத மூலம் தூ பாதாளே து பிரவேசிதம். அப்போ என்னாச்சு, இந்த கடையரா கடையா கடையரா பர்வதம் வந்து அந்த மந்திர பர்வதம் பாதாளத்துக்கு கீழே இறங்கி விடுத்து. சுரா சுராஷ்டிஷ்டேஷ்டா பப்ரவு கிளேஷ விஹ்வலாக ததோ தேவா சகந்தர்வாக துஷ்டுவர் மதுசூதனம். தேவர்களும் மசுரர்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம மகாவிஷ்ணுவை ஸ்துதி பண்றாராம். த்வம் கதிர் சர்வபூதானாம் விசேஷேன திவௌகசாம் பாலயாஸ்மான் மகாயோகின் கிரிமூர்த்தம் கிரிமூர்த்தர்த்து மர்கசீம். யாராலையுமே மகாயோகின் அப்படின்னு பகவான கூப்பிடுறா. தேவர்கள் எல்லாம் என்ன பண்றது தெரியாம, ஏன்னா மந்திர பலர்கள் கீழ் இறங்கி விடுத்து அது தூக்கறதுக்கெல்லாம் முடியாது, கடையறதுக்கே வாழால முடியாது, அது பகவானா வந்துதான் கடையறார். அப்படி இருக்கிறத பெயர்பட்ட மந்திர பர்வதன் கீழே அறங்கி விடுத்ததுனதும் தேவர்களெல்லாம் பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்ற, எங்களை காப்பாத்துங்கோ, அஸ்மான் பாலய கிரிம் உத்தர்த்தும் அர்ஹசி, இந்த கிரியை இந்த பர்வதத்தை மேல ஓங்கறதுக்கு மேலோங்கிறதுக்கு நீங்கள் கருணை பொழியுங்கோ அப்படின்னு விஷ்ணு பகவானை பிரார்த்தனை பண்றா எல்லாரும். இது சுத்வா ஹிருஷிகேஷ கச்சபம் ரூபமாஸ்தித பர்வதம் பிருஷ்டத கிருத்வா வவ்ருதே கூர்மரூபதிருக்கு. சர்வேந்திரிய பிரேரகனான மகாவிஷ்ணு பகவான் இதை கேட்டு ஒரு கச்சபம் ரூபம் ஒரு ஆமையோடைய ரூபத்தை எடுத்துட்டு பர்வதத்துக்கு கீழே போய் கூர்மாவதாரம் எடுத்தவனாக அந்த மந்திர பர்வதத்தை தூக்கி விட்டார்.
सुरासुरैः अनाक्रांत उद्गतोथ नघोत्तमः नगाग्रं पीडयामास वामहस्तेन माधवः। இப்படி அந்த பர்வத கூர்ம பகவான் வந்து உள்ள இறங்கி அந்த பர்வதத்தை தூக்கி விட்டதும் இவளுக்கெல்லாம் சந்தோஷமாக மாதவன் அந்த மலையுடைய சிகரத்தை தன்னுடைய கையால் பிடிச்சுக்கிறா. ஏன்னா மேற்கொண்டு இழுக்க அந்த மந்திர பர்வதத்தை கடையே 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 கீழே போகவும் கூடாது, மேலுக்கும் போகக்கூடாது அப்படிங்கிறதுனால கீழேந்து கூர்ம பகவான் தாங்கி பிடிக்க கையை எடுத்துட்டு அப்படியே மந்திர பர்வதத்தினுடைய மேலே ஒரு தாங்கு கொடுக்குறார். ममंथ देवतानां च मध्ये नारायणो हरिः। நாராயணன் மகாவிஷ்ணு தேவர்களுடைய நடுவில் உட்கார்ந்துட்டு கடைஞ்சார். எப்படி கடைஞ்சார்? ஏன்னா பேர்பட்ட மந்திர பருவத்தை அந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடைய முடியலையாம். அப்போ பகவானே அவதாரம் எடுத்துட்டு தேவர்களுடைய இடையிலையும் அசுரர்களுடைய இடையிலையும் வந்து பகவானே கடையறாராம். இவாளுக்கு வேண்டி அமிர்தத்துக்கு வேண்டி எப்படி பக்ததாசன்கள் பக்ததாசன் அப்படின்னு பகவானுக்கு சொல்றதுக்கு இதை விட பெரிய உதாரணமே வேண்டாம் அல்லவா? ஏன்னா பக்தனுக்காக தேவர்களுக்காக அசுரர்களுக்காக அவளுக்கு அமிர்தம் வேணும் என்று பகவானே கூர்மமாக அவதாரம் பண்ணி மேலே கையை வச்சு கொடுத்து அதுமல்லாமல் பரமேஸ்வரன்ட்ட ஹாலாஹல விஷம் எடுத்துக்கோங்கோன்னு சிவாரிசு பண்ணி மேலும் கடையறத்துக்கு முடியலையே அவளுக்கு எனர்ஜி ஊர்ஜம் இல்லைன்னு அவளுக்குள்ள பூந்து ஊர்ஜத்தை கொடுத்து தானாகவே அந்த மந்திர பர்வதத்தை கடையறார். அப்பேற்பட்ட பகவான் பக்ததாசன் தான். अथ वर्षसहस्रेण ज्येष्ठानाम् अवराङ्गना उत्पपातवरारोहा साग्रजैरेव कल्पिता। அதிலிருந்து நிறைய ஆயிரம் சம்வத்சரங்களுக்கு அப்புறம் தன்வந்தரி, பாரிஜாதம், ஐராவதம் போன்றவைகள்லாம் அங்கிலேருந்து வருது. சர்வாங்க சுந்தரி, சர்வ மனோகரிமான ஸ்திரீ ரூபம் எடுத்துட்டு ஜேஷ்டா நாம உட்பபாத்த ஜேஷ்டா பகவதி அப்படிங்கிற ஒரு தேவி வந்து வெளியில வரா. அபவத் பாரிஜாதாக்கியோ விரக்ஷ இந்திராய கல்பிதா காமது சுரபிஷாபிரத சதுர்தந்தோ மகாகஜ. இந்திரனுக்கு வேண்டி நாலு கொம்பனான ஐராவதம் அப்படிங்கிற பெரிய யானை வருது. பாரிஜாதம் அப்படிங்கிற ஒரு விரக்ஷம் உண்டாச்சாம். மனசினால நினைத்து சுரபி அப்படிங்கிற பசு உண்டாச்சு. மேலும் இப்படி ஆயிரம் ஆண்டுகள் பண்ணி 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 லாஸ்ட்ல தன்வந்தரி மூர்த்தி வந்தார். ஆயுர்வேதம் அப்படிங்கிற ஆயுர்வேதமயக ஆயுர்வேதம் அப்படிங்கிற மூர்த்தீகரிச்சனா இருக்கக்கூட தன்வந்தர மூர்த்தி கையில ஒரு கமண்டலு எல்லாம் வச்சுட்டு தண்டோட அவர் வரார். கூடவே திவ்ய தேஜ சார்ந்த அப்சர ஸ்திரீகளும் வராளாம். இப்படி ஸ்ரீரத்னங்கள் உண்டாச்சு, அப்சர ஸ்திரீகள் உண்டானார்கள். அந்த பார்க்கடல்ல இருந்து என்னெல்லாம் வந்தது அப்படிங்கிறது நிறைய சொல்றா. 60 கோடி சங்கைகள், 60 crores, அவ்வளோ அப்சர ஸ்திரீகளும் அந்த பார்க்கடல்ல இருந்து வந்தாராம். தேவர்களுக்கெல்லாம் அப்படி அவளை ஒவ்வொரு ஆளா தேவர்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறா. ந பிரதி கிருணந்திஸ்ம ஏன்னா அவ அந்த ஸ்திரீகளை எல்லாம் தேவர்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சித்தி ஏற்படுறது தான் அர்த்தம் இதோட. வருணஸ்ய தத கன்யா வாருணி ரகுநந்தன. அதுக்கப்புறம் வருண தேவனுடைய பெண்ணான வாருணி அப்படிங்கிறவள் ஒரு கணவரை வேணும் என்று அந்த பதிவிரத்தையா இருக்கக்கூடிய அவள் அந்த பார்க்கடலேருந்து பொங்கி வந்தாளாம். அப்போ யாரு இவருக்கு கணவனாவா அப்படின்னு பார்க்கறத திதி தேவியுடைய புத்திரர்கள் வருணபுத்திரியை வந்து அங்கீகரிக்கலையா, இல்லை வேண்டாம் அப்படின்னு தோணுது. அதே சமயம் அதிதி தேவியுடைய புத்திரர்கள் அவளை சுவீகரித்திண்டா அப்படின்னு சொல்ல, அதே நாள தித்தியோடைய புத்திரர்கள் அசுரர்கள் என்றும் அதிதியுடைய புத்திரர்கள் சுரர்கள் என்றும் சொல்லப்படுறது வழக்கம். அதுலேருந்து தான் சொல்லப்படுறது வருணபுத்திரியை கிருஹணாத்து விவாகம் பண்ணியிருந்தாலாம் ரொம்ப சந்தோஷமா அதிதி தேவியோடைய புத்திரர்கள் சந்தோஷமானார்கள். மேலும் அதுலேருந்து உச்சேஸ்வரஸ் அப்படிங்கிறதும் சந்திர பகவான் போன்றது குதிரை கே இப்படி மகாதேவனுக்கு ஒவ்வொன்றும் சந்திரனை கொடுக்க இப்படி என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் ஒவ்வொரு தேவர்களுக்கா கொடுத்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் சர்வாபரண பூர்வாங்கி சர்வலக்ஷண லட்சிதா மகுடாங்கத சித்ராங்கி நீல கஞ்சிதமூர்தஜா குஞ்சிதமூர்தஜா. அழகான ஆபரணங்கள் எல்லாம் போட்டுண்டு பூரமா விளங்கக்கூடிய சுபலக்ஷணங்கள் திகஞ்சவளான கிரீடம் தோல்வளைகள் எல்லாம் போட்டுண்டு
கேசபாஷத்தோட அழகான கட்டியா இருக்குமா அவன் கேசபாஷத்தோட முத்துமாலைகளெல்லாம் போட்டுண்டு நாலு கை சதுர்புஜா மகாதேவி பத்மஹஸ்தா வரானனா கையில தாமரைகள் வைத்து நாலு கைகளோட சோ அழகான பிரகாசமுடைய முகத்தோட சாச்ச தேவி ததோத்பன்னா பத்மா ஷேர்லோக பூஜிதா சா பத்மா பத்மநாபஸ்ய யயௌவக்ஷஸ்தலம் ஹரேஹே. அப்பேற்பட்ட ஆவிர்பவித்த அந்த தேவி அந்த அம்பாள் எல்லாராலையும் பூஜிக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரே தான் அந்த அம்பாள். அந்த மகாலட்சுமி தாயார் என்ன அச்சா அந்த தாயார் வந்ததும் சா பத்மா பத்மநாபஸ்ய சா பத்மா அந்த மலர் மங்கை வந்து பத்மநாபஸ்ய யயௌவக்ஷஸ்தலம் ஹரேஹே. அந்த ஸ்ரீ பத்மநாபனுடைய மகாவிஷ்ணுவோடைய திருமார்பையே அடைஞ்சாள் அந்த மகாலட்சுமி தாயார் என்று மகா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண கல்யாண வைபோகம் இந்த ஸ்லோகத்துல சொல்றா. ஒரு தடவையோட சொல்றேன், சாச்ச தேவி ததோத்பன்னா பத்மா ஸ்ரீர்லோக பூஜிதா சா பத்மா பத்மநாபஸ்ய யயௌவக்ஷஸ்தலம் ஹரேஹே. லக்ஷ்மி நாராயண சுவாமின ஜெய். மேலும் அதுக்கப்புறம் அந்த கல்யாண வைபோகம் பூர்த்தியானதும் அங்கேருந்து என்ன வந்தது, உததிஷ்டன்னர சிரேஷ்ட ததைவா அமிர்தம் உத்தமம். அதுக்கப்புறம் அமிர்தம் வந்துடுத்து. இதுக்காக தானே எல்லாரும் காத்துன்னு இருக்கா, இதுக்கு தானே பார்க்கடலையே கடைய தொடங்கினா. அப்பேற்பட்ட அமிர்தம் வந்துதான். அத்த தஸ்ய கிருதே ராம மகானாசீத் குலக்ஷய அதிதேஸ்து ததப்புத்ரா திதே புத்ரா நசூதயம். அப்போ அமிர்தம் வந்ததும் என்னாச்சு, அமிர்தத்துக்கு வேண்டி சண்டை உண்டாயிடுத்து. குலக்ஷய ஆசீத், குலத்தையே அழுக்கி கூடினதான சண்டை, பெரிய சண்டை ஆயிடுத்து. அப்போ திதியோடைய புத்திரர்கள் அசுரர்களை அதிதியோடைய புத்திரர்கள் எல்லாரும் என்ன பண்ணி விட்டா, கொன்னு போட்டு விட்டா. இப்படி அசுரர்கள் இப்படி பண்றதாவா, சீட் பண்ணாலவா, அதனால அதிதியோடைய புத்திரர்கள் திதியோடைய புத்திரர்களை புத்திரர்களான அசுரர்களை அசூதயன் வதம் பண்ணி விட்டா. ஏகதோபியாகமன் சர்வே ஹ்யசுரா ராட்சசை சஹ யுத்தமாசீன் மகாகோரம் வீரத்ரைலோக்யமோகனம். வீரா, அசுரர்கள் எல்லாரும் ராட்சசர்கம் கூடி ஒரு பாகத்துல நின்றுருந்தா. அது என்னாச்சுன்னா சொல்றேன், இவெல்லாம் நின்றுருந்தா மூணு லோகத்தையும் பிரமிக்க கூடின ஒரு யுத்தம் உண்டாச்சுப்பா. யதாட்சயம் கதம் சர்வம் ததா விஷ்ணுர் மாபல அமிர்தம் சோகரத்தூர்ணம் மாயாமாஸ்தாய மோகினி. அப்போ இந்த அசுரர்கள் வந்து அமிர்தம் கிடைச்சதும் எங்களுக்கு மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு கர்வம் இருந்ததே இல்லையோ, அந்த கர்வத்தை இல்லாம பண்றதுக்காக ஸ்ரீ சாட்சாத் மகாவிஷ்ணு சீக்கிரமா எல்லாரையும் மயக்க கூடினது மாயா மாஸ்தாய மோகினி. மாயையை எடுத்துண்டு ஆச்சரியமான ஸ்திரீ ரூபத்தை எடுத்துண்டு அந்த அமிர்தத்தை எடுத்துண்டு போயிட்டா. ஏ ததாபிமுகம் விஷ்ணும் அக்ஷயம் புருஷோத்தமம் சம்பிஷ்டாஸ்தே ததா யுத்தே விஷ்ணுனா பிரப விஷ்ணுனா. அப்போ அந்த மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவை எதிர்த்துண்டு இவெல்லாம் வந்தாலும் அந்த சாட்சாத் சர்வ சக்தனான அந்த விஷ்ணு பகவான் பிரப விஷ்ணுனா அப்படின்னு சொல்றோமே, இது வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலையும் வருது. பிரப விஷ்ணுனானா சர்வசக்தனா இருக்கக்கூடியவர் விஷ்ணு பகவான். அந்த அவர்கள் கூட யுத்தம் போட்டு அவளை எல்லாம் தோக்கடிச்சுட்டார். அந்த அசுரர்கள் எல்லாம் மாண்டார்கள். அதிதேராத்மஜா வீராதிதே புத்ராணி ஜக்னிரே தஸ்மின் கோரே மகாயுத்தே தைத்தேயாதித்யோர் ப்ருஷம். தேவாசுரர்கள் கூட இந்த போர் ஏற்பட்டதே இல்லையோ, அதனால அதிதி புத்திரர்கள் திதி புத்திரர்களை எல்லாரையுமே ஒன்று கூட விடாம எல்லாரையுமே கொன்னு போட்டுட்டா. அப்போ தேவேந்திரன் திதி புத்திரர்களுடைய அந்த அசுரர்கள் இனாமானதும் ராஜ்யத்தை அடைந்து சந்தோஷமானார்கள் அந்த தேவேந்திரன். அல்லவா, திதி புத்திரர்கள் கூட திதி புத்திரர்கள் எல்லாரும் போயிட்டா அப்போ அதிதி புத்திரர்கள் மட்டும்தானே இருக்கா, அப்ப தேவர்கள் எல்லாரும் சந்தோஷமானார்கள். திருப்பி அவளுடைய உலகம் கிடைச்சது, அமிர்தமும் கிடைச்சது. அப்படி அந்த உலகத்தை ஆண்டுண்டு வந்தார்கள் என்று சொல்லி இந்த அழகான பார்க்கடலை கடையக்கூடின க்ஷீரோத மதனம் அப்படிங்கிற சர்க்கம் பூர்த்தி. இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியம் பாலகாண்டே பஞ்சதச்சத்வாரிம்சத் சர்கஹ ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. மேலும்
இந்திர கிருத்த திதி கர்ப்பச்சேரா அதாவது இந்திரன் திதியோடைய கர்ப்பத்தை துண்டு துண்டா நறுக்கிற ஒரு கதை அடுத்த சர்க்கத்துல சொல்ற அதேஷு தேஷு புத்திரேஷு திதி பரம துக்கிதா மாரீச்சம் காஷ்யவம் ராம பர்த்தாரமிதம் அப்ரவீத் ராமா திதி தேவியானவள் அவ அதிதி தேவியோட புத்திரர்கள் அசுரர்கள் அவ மாண்டாரே இல்லையோ அதனால ரொம்ப துக்கம் ஏற்பட்டு கொடுத்து அவ அம்மாக்கு ஏன்னா என்னதான் குழந்தை அசுரனா இருந்தாலும் கூட அவ குழந்தை அவ பெற்றெடுத்த குழந்தை இல்லையோ அதனால அம்மாக்கு துக்கமா தானே இருக்கும் ரொம்ப துக்கமா ஏற்பட்டு நேர கணவரான மாரீச்சம் காஷ்யபம் மரீச்சி புத்திரனான காஷ்யப பிரஜாபதிகிட்ட வந்து இப்படி சொன்னா என்ன சொன்னால் இப்ப என்ன சொல்றா திதி தேவி காஷ்யப பிரஜாபதி தன்னுடைய கணவரான காஷ்யப பிரஜாபதிகிட்ட வந்து இப்படி சொல்றார் ஹத புத்திரா அஸ்மி பகவன் தவ புத்திரைர் மகாபலைஹி சக்கரஹந்தாரம் இச்சாமி புத்திரம் தீர்க தபோர்ஜிதம் பகவானே அதிபலசாலிகளான உங்களுடைய புத்திரர்கள் எங்களுடைய என்னுடைய குழந்தையை இல்லாம பண்ணிவிட்டா இப்படி ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்பேற்பட்ட அந்த சக்கரனை அந்த இந்திரனை வதிக்கிறதுக்குன்னு ஒரே ஒரு புத்திரரை புத்திரன் எனக்கு வேணும் அதுக்கு அருள் பண்ணுங்கோ அப்படின்னு வரம் கேட்குறா என்ன வரம் அசுரர்கள் எல்லாரும் மாண்டுட்டா எப்படின்னா சுரர்கள்னால அந்த இந்திரன் தானே தலைவனா சக்கரன் தானே தலைவனா இருக்கா அப்பேற்பட்ட அந்த சக்கரனை வதம் பண்ணக்கூடிய ஒரு தேஜஸுடைய ஒரு புத்திரன் எனக்கு வேணும் அதுக்கு அருள் பண்ணுங்கோ என்று கேட்க அதுக்கு வேண்டி நான் தபஸ் பண்றேன் அது ஆசைப்படுறேன் அதுக்கு வேண்டி என்ன வேணாலும் தபஸ் பண்றேன் எனக்கு கர்ப்பம் தந்து அருள் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி எப்படித்த குழந்தைன்னா இத இந்திரனுக்கே காலனாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை ஆசீர்வாதம் பண்ணணும்னு கேட்க தஸ்யாஸ்தத்வஜனம் ஸ்ருத்வா மாரீச்சஹ்காஷ்யபஸ்ததாம் பிரத்யுவாச மகாதேஜாதிதிம் பரமதுக்கிதாம் அப்போ மரீச்சி புத்திரனான மகா தேஜஸ்வியமான காஷ்யப பிரஜாபதி இதை கேட்டுட்டு ரொம்ப துக்கமா இருக்கக்கூடிய திதி தேவிட்ட பதில் சொல்றார் என்ன சொன்னார் ஏவம் பவது பத்ரம் தேஷுஜர் பவ தபோதனே ஜனயிஷ்யசி புத்திரம் தொம் சக்கரஹந்தாரமாகவே அம்மா நீ தபஸை தனமாக கொண்டவளே அப்படிங்கிறா தபோதனே தபஸையே கை தனமாக நம்மளுக்கெல்லாம் பைசா அப்படின்னா சாதா தனம் இருக்கும் இல்லவா அந்த திதி தேவிக்கு தபஸே கை கொண்டவள் அப்படின்னு கூப்பிடுறான் அதே மாதிரி நடக்கட்டும் நீ என்ன கட்டியோ அதே மாதிரி நடக்கட்டும்மா உனக்கு தே பத்ரம் உனக்கு க்ஷேமம் உண்டாகட்டும் நீ யுத்தத்துல இந்திரனை வதம் பண்ணக்கூடிய ஒரு புத்திரனையே நீ பெற்றெடுப்பாயுமா நீ வந்து சுஜிஹி பவ சுஜித்வமா இரு அப்படின்னா என்னது தூய்மையா இருமா பூர்ணே வருஷ சஹசிரே தூ சுச்சர் யதி பவிஷ்யசி புத்திரம் த்ரைலோக்கிய பர்த்தாரம் மத்தஸ்வம் ஜனயிஷ்யசி நீ வந்து வருஷ சஹசிரே 1000 சம்வத்சரங்கள் தெகையும் வரைக்கும் சுச்சிஹி தூ அப்படின்னா ரொம்ப சுச்சியா சுஜித்வமா தோஷரஹிதமா இருக்கணும்மா அப்படி இருந்தையாகில் இந்த மூணு உலகத்திலையும் மூணு உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு புத்திரன் உனக்கு கிடைக்கும் அதுல எந்த தோஷமும் வரப்படாதுமா சுஜியா இருக்கணும் இப்படின்னு சொல்லி அருள் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய அந்த காஷ்யப பிரஜாபதி என்ன பண்றார் தாமா லப்யதத ஸ்வஸ்தி உத்வாச தபசே உனக்கு நல்லது உண்டாகட்டும் அப்படின்னு தலையில அப்படியே தலோடி விடுறாராம் அப்படியே தட்டி விட்டு நீ தபஸுக்கு போமா அப்படின்னு சொல்லி அந்த திதி தேவியும் தபஸ் பண்ண துணிஞ்சுட்டா அதிகோரமான தபசம் குஷப்ளவனமாசாத்ய தபஸ்தே பே சுதாருணம் அந்த திதி தேவி சந்தோஷம் அடைஞ்சா ஏன்னா அந்த வரம் கிடைச்சு கொடுத்து தபஸ் பண்ணினா கண்டிப்பாக எனக்கு ஒரு புத்திரன் பிறந்து விடுவார் அந்த இந்திரனையும் வதம் பண்ணக்கூடிய ஒரு புத்திரன் இந்த மூணு உலகத்தையும் ஆளக்கூடிய ஒரு புத்திரன் கிடைச்சிடும்னு சந்தோஷமாக தபஸ் பண்ண தொடங்கி விட்டா தபஸ்தஸ்யாம் ஹி குர்வந்தியாம் பரிச்சரியாம் சகார சஹசிராட்சோ நர சிரேஷ்ட பரையா குணசம்பதா அவள் தபஸ் பண்ணிட்டு இருக்கிறத சஹசிராட்சனான இந்திரன் அம்மாவை வணங்கி அம்மாக்கு வேண்ட பரிசாரம் கரிங்கரியம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காராம் இந்திரனை வதம் பண்றதுக்கு தான் அம்மாவே தபஸ் பண்றா ஆனாலும் அம்மா பண்றா அப்படிங்கறதுனாலே கைங்கரியம் பண்றதுக்கு இந்திரன் வந்துட்டார்
अग्रिंकुशान् काष्ठमपः फलं मूलं तथैव च न्यवेदयत् सहस्राक्षः यच्चान्यदपि कांक्षितम्। எப்படி கைங்கரியம் பண்றாராம் தேவேந்திரன் வந்து, அக்னி தீயை கொடுத்து, குஷான் தர்பபுல்லை கொடுத்து, காஷ்டம் விறகை கொடுத்து, அப்பஹ ஜலத்தை கொடுத்து, பலம் ச சாப்பிடக்கூடிய கனி பல பழங்கள் எல்லாம் கொடுத்து, அதே மாதிரி மூலஞ்ச கிழங்கு வர்க்கங்கள் எல்லாம் கொடுத்து, அம்மாவுக்கு என்னென்னலாம் வேணுமோ அந்த தபஸ் பண்ணக்கூடிய கைங்கரியம் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அந்த இந்திரன் பண்ணினாராம். गात्र संवहनैश्चैव श्रमापनयनैस्तथा शक्र सर्वेषु कालेषु उदितिं परिचचारः। இதெல்லாம் இந்திரன் தன்னுடைய தேகத்தால பண்ணக்கூடிய கைங்கரியம் எல்லாம் பண்ணி திதிய தேவிக்கு தித்தியம்மாக்கு களைப்பு தெரியாம இருக்கிறதுக்கு தாசிய விருத்தியை பண்ணிண்டும் இந்திரன் வந்து அம்மாவை எந்த கலைப்பும் இல்லாம ரொம்ப பத்திரமாக பார்த்துட்டாராம். அத வருஷ சஹசிரே தூ தசானே தசோனே ரகுநந்தன திதி பரமசம்பிரீதா சஹசிராட்சமதா அப்ரவீத். அப்போ ஆயிரம் ஆண்டுகள் அல்லவா ஆயிரம் சம்வத்சரங்கள் தபஸ் பண்ணதுனாக்கும் கஷ்யப மகர்ஷி சொல்லியிருக்கார் திதி தேவிட்ட. அப்போ அதுக்கு அதுக்கு அந்த ஆயிரம் சம்வத்சரம் முடியறதுக்கு இனியும் 10 வருஷம்தான் இருக்கு. தசோனனே வருஷ சஹசிரே அப்படிங்கிற 10 வருஷம் தான் பாக்கி, அது கழிஞ்சா 1000 சம்வத்சரம் பூர்த்தியாகி ஒரு குழந்தையை கிடைக்க போறது திதி தேவிக்கு. அப்படி அந்த 10 வருஷம் நிக்கிற சமயத்துல திதி தேவிக்கு இந்திரனை பார்த்து சஹசிராட்சனை பார்த்து சந்தோஷம் அடைஞ்சா. ஏன்னா இப்படி ஒரு கைங்கரியம் பண்றாரு, யாருக்குதான் மனசு அழியாது. அப்ப இந்திரனை பார்த்து சொல்றாராம், யாச்சிதேன சுரசிரேஷ்ட பித்ரா தவ மகாத்மனா வரோ வருஷ சஹசிராந்தே மம தத்தா சுகம் ஹிருதி. தேவராஜா அப்படின்னு குழந்தைய கூப்பிடுறான், நான் வந்து ஒரு பிள்ளையை உத்தேசம் பண்ணிதான் பிரார்த்தனை பண்றேன், உன்னுடைய அப்பாட்டேந்து 1000 வருஷங்கள் பூர்த்தியானதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார், அதுக்கு ஒரு 10 வருஷம்தான் இருக்கு. அப்படி இருக்கிறத நீ என்னுடைய பிரார்த்தனைக்கு ரொம்ப உபகாரமா இருக்கு, உனக்கு மங்களம் உண்டாகட்டும்பா. அதுக்கப்புறம் உனக்கு ஒரு தம்பி கிடைக்க போறான் இல்லவா, அவசிஷ்டானி பத்ரம் தே பிராதரம் ரட்சசே ததஹ. இப்படி 10 வருஷம் கூட கழிஞ்சு கொடுத்துனா உனக்கு ஒரு தம்பி வரப்போறான்பா. தமஹம் த்வத்கிருதே புத்திரம் சமாதாஸ்யே ஜயோத்சகம் த்ரைலோக்ய விஜயம் புத்திரம் சஹபோக்ஷசி விஜ்வரஹ. ஜெயத்துக்காகவே ஜயோத்சுகம் தம்புத்திரம் த்வத்கிருதே அகம் சமாதாஸ்ய, அதாவது அந்த ஜெயத்துக்கு வேண்டியே நினைக்கக்கூடிய அந்த புத்திரனை நான் உனக்கு சமாதாசிய உனக்கு அர்ப்பணம் பண்ண போறேன்பா. இந்த 3 உலகத்திலையும் ஜெயிக்கக்கூடிய அந்த புத்திரனை, ஒரே ஒரு புத்திரன் மட்டும்தான் இருக்கப்படும்னு நினைச்சுட்டு இருக்கேன், ஆனா எனக்கு இப்ப அது போயிடுத்து, நீங்க 2 பேருமா சேர்ந்து இந்த உலகத்தை ஆளுங்கோ. அப்ப என்ன தெரியாது, இதுல தபஸ் பண்ணி ஏதோ தபஸ் வந்து துர்புத்தியாலதான் திதி தேவி பண்றா, ஒரு குழந்தையே வெல்லறதுக்காக இன்னொரு குழந்தைய பெத்துக்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் வருது இல்லவா. ஆனா தபஸ் பண்ணி தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த மலம் கெட்ட சிந்தனை மாறி இப்ப என்ன வந்துடுத்து, இந்திரா நீங்க 2 பேருமா சேர்ந்த நீயும் உன்னுடைய தம்பியுமா சேர்ந்து இந்த உலகத்தையே ஆளுங்கோப்பா அப்படின்னு தோணுது எனக்கு, அந்த கெட்ட சிந்தனை போயிடுத்து அப்படின்னு திதி தேவி சொல்ல மேலும் சொல்றான். இப்படி இந்திர தேவன்ட்ட சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப டயர்டு திதி தேவி, ரொம்ப களைப்பா இருந்தா அப்படியே நித்ரையா பகிருதா தேவி பாதோ கிருத்வாத சீர்ஷதா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே பேரானந்தம். ஏன்னா தன்னுடைய பிள்ளைகிட்டே சொல்லிட்டோம், நம்ம எதுக்காக தபஸ் பண்றோம், தபஸ்னால என்ன பலன், அந்த பலன் எதுக்காக நான் எதிர்பார்த்தேன், இப்போ என்னுடைய மனதுல என்ன இருக்கு எல்லாம் சொல்லிட்டா கலை அந்த மனசுல இருந்த பாரமும் தீர்ந்து கொடுத்து அப்படியே கலைப்புனால அப்படியே தூங்குறானா. சூரியன் ஆகாச மத்தியத்துல இருக்கிற சமயத்துல அப்படியே தூங்கி தூங்கி காலில் பட்டு கொடுத்து நித்ரையா பாதவும் சீர்ஷதா, காலடிகள் தலையுடைய தலை வந்து முற்றா மாதிரி வச்சுட்டு அப்படியே தூங்கி விட்டா, தெரியாம தான் அறியாமலே தூங்கி விட்டா திதி தேவி. இது சரின்னு சொன்னா அவர் சொல்லியிருக்கார் அல்லவா, காஷ்யப பிரஜாபதி சுச்சியா இருக்கணும், தோஷம் இருக்கப்படாது, தூங்கிறது தோஷமாக்கம் தபஸ்ல அப்படிங்கிறது ஒரு வியவஸ்தை. அதுக்கப்புறம் என்னாச்சாம், திருஷ்டுவா தாம் சுச்சீம் சக்ரஹா பாதயோ கிருதமூர்தஜாம்
शिरस्ताने कृतौ पादौ जहास च मुमोद च தேவேந்திரன் இந்த பார்த்தா என்னதான் இருந்தாலும் அம்மா அப்படியெல்லாம் சொன்னா ரெண்டு பேருமா சேர்ந்து தபஸ் ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த உலகத்தை ஆளலாம் எல்லாம் சொன்னா. ஆனால் இப்படி தூங்குறத பார்த்ததும் தேவேந்திரனுக்கு ஒரு தோற்றம் வந்துதான், என்னது ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது இந்திரனுக்கு சட்டுன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிவிட்டார் இந்திரன், கர்ப்பம் ச சப்தாராம சிச்சேத பரமாத்மவான். அந்த இந்திரன் இந்த திதி தேவியோடைய அம்மாவுடைய கர்ப்பத்துக்கு உள்ளே போயிட்டாராம், பிரவேசம் பண்ணி அந்த கர்ப்பம் இருக்குமே ஒரு குழந்தைய, ஒரு 10 வருஷம் கழிஞ்சு அந்த குழந்தைய வெளியில் வரப்போகிறது, அந்த குழந்தையை அந்த கர்ப்பத்தை சப்ததா சிச்சேத 7 முறித்தாராம். வித்யமானஸ்ததோ கர்ப்போ வஜ்ரேண சதபர்வணா ருரோத சுஸ்வரம் ராம ததோ திதிர புத்தியத. அந்த வஜ்ராயுதத்தால் இப்படி 7 அந்த ஒரு கர்ப்பத்தை 7 பிரித்ததும் அதில் இருக்கக்கூடிய குழந்தை இருக்குமே ருரோத சுஸ்வரம் ராம, உள்ளே இருக்கிற அந்த குழந்தைகள் கத்துறதாம், அழுது அழறது, சத்தம் போட்டு அழறதாம். அதனால திதி தேவி தூக்கத்துலேருந்து எழுந்துட்டா, அபுத்தியத எழுந்துட்டா. எழுந்து பார்த்தா மாருரோத மாருரோத இதி கர்ப்பம் சுக்ரோபியபாஷத விவேதஜ மகா தேஜா ருதந்தமபி வாசவஹ. இந்திரன் சட்டுன்னு சொல்றா, அழாதேங்கோ அழாதேங்கோ, மாருதஹ மாருதஹ, அழாதேங்கோ அழாதேங்கோ அப்படின்னு கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த 7 குழந்தை வரைக்கும் சொல்றத இப்படி ரொம்ப கல்லஞ்சக்காரனான இந்திரன் அந்த அழுதுன்னு இருக்கிற குழந்தைகளை பார்த்து இப்படி சொல்றா சொல்றத இதெல்லாம் திதி தேவிக்கு தெரியாது. திதி தேவி என்ன சொல்றா, நஹந்தவ்யோ நஹந்தவ்ய இத்தேவம் திதிர பிரவீத் நிஷ்பபாத ததசக்ரோ மாதுர்வச்சன கௌரவாத். திதி தேவி சட்டுன்னு சொல்றா, ஹந்தவ்யஹானஹ ஹந்தவ்யன அப்படின்னு, கொல்லாதேடா கொல்லாதே அந்த குழந்தைகளை கொல்லாதே அப்படின்னு சொன்னதும் இந்திரன் அம்மாவுடைய பேச்சு கேட்டு வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து, வச்சன கௌரவாது அம்மையுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நிஷ்பபாத அந்த கர்ப்பத்துக்குள்ளே இருந்த அந்த இந்திரன் வெளியில சாடினாராம். பிராஞ்சலிர் வஜ்ர சகிதஹ திதிம் சக்ரோப்ய பாஷத அசுசிர் தேவி சுப்தாசி பாதையோ கிருதமூர்தஜா. இந்திரன் வஜ்ராயுதத்தையும் கையில வைத்துண்டு கையை ரெண்டும் அஞ்சலி பண்ணிண்டு கையை ரெண்டும் கூப்பிண்டு திதி தேவிட்ட சொன்னான், தேவி அம்மா நீங்கள் வந்து காலை தொட்டு உங்களுடைய தலை காலில் தொடரா மாதிரி படுத்துட்டிருந்தேன், அது அசுத்தியா இருக்கக்கூடியது, நீங்கள் தூங்கிவிட்டேன், அதை பார்த்துட்டு எனக்கு அந்த அவசரத்தில் தது அந்தரம் அந்த அவசரத்தில் நான் இந்த ஒரு வேலையை பண்ணிவிட்டேன்மா, உங்களுடைய தனந்தரமகம் லப்துவா சக்கரஹந்தாரமாகவே அபிந்தம் சப்ததா தேவி தன்மேத்வம் சந்துமர்ஹசி. என்னை வதம் பண்ணக்கூடிய அந்த சிசு அதான் என்னை கொல்லறதுக்காக சக்கரஹந்தாரம், அதற்காக தானே நீங்கள் தபஸ் பண்ணினேன், அந்த குழந்தைய நான் 7 வெட்டி விட்டேன்மா, என்னுடைய இந்த வேலைக்கு நான் பண்ண தப்புக்கு என்னை க்ஷந்து மர்ஹசி மன்னிப்பா மன்னியுங்கோ அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறா. அப்படி மன்னியுங்கோன்னு இந்திரன் அந்த திதி தேவி முன்னாடி கையை கூப்பிண்டு சொல்கிறார். அதோடு இந்த சர்க்கம் பூர்த்தி. இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியே பாலகாண்டே சச்சத்வாரிம்சத் சர்கஹ ஜானகீ காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. மேலும் அதிதி தேவி என்ன பண்ணுறா அப்படிங்கிறது அடுத்த சர்க்கம். சப்ததாத்து கிருதே கர்ப்பே திதி பரம துக்கிதா சஹசிராட்சம் துராதர்ஷம் வாக்கியம் சானுனயா ப்ரவீத். தன்னுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை 7 கண்டித்தானே இல்லவா வெட்டினானே அப்படி திதி தேவி ரொம்ப துக்கத்தோட இந்திரனை பார்த்து சொல்றா. என்ன சொன்னா, மமா அபராதாத் கர்ப்போயம் சப்ததா விபரீகிருதஹ நாபராதோஸ்தி தேவேஷ தவாத்ர பலசூதனப்பா. பலசூதன பலாசுரனை வதம் பண்ணின தேவராஜா, என்னுடைய இந்த கர்ப்பத்தில் நீ 7 துண்டா வெட்டினாயே அது உன்னுடைய தப்பல்லாப்பா, மமா பராதார் மம அபராதார் அது என்னுடைய குற்றம்தான், நான் தூங்கினேனே அசுத்தம் வருத்திட்டேனே அதனால என்னுடைய குற்றத்தினால்தான் இந்த பலன் எனக்கு கிடைச்சிருக்கு, அதனால உண்மையில தவ அபராதான் நான் அஸ்தி உண்மையில எந்த அபராதமும் இல்லைப்பா.
प्रियं त्वत्कृतमिच्छामि मम गर्भविपर्यये मरुतां सप्तसप्तानां स्थानपाला भवन्त्विमे. என்னுடைய கர்ப்பத்தில் இந்த ஆபத்திலையும் நீ ஒரு நன்மை நல்லது பண்ணியிருக்க, நல்லது நடக்கணும் இல்லவா, அதற்காக நான் ஒரு காரியம் சொல்கிறேன். இந்த ஏழா பிரித்தாயே ஏழும் ஏழும் 49 குழந்தைகளாக மருத்துக்களாக வருவார்கள். மருத்துக்களாக பதவியை அடைந்து தேவர்களாக இந்த குழந்தைகள் எல்லாரும் பவிப்பார்கள். மேலும் என்னாகும், வாதஸ்தந்தாய்மே சப்த சரந்து திவ்ய புத்திரகாஹ மாருதா இது விக்யாதா திவ்ய ரூபா மமாத்மஜாஹ. என்னுடைய சரீரத்திலிருந்து உண்டாகக்கூடிய இந்த புத்திரர்கள் ஏழு விதம்படியாக அதிஷ்டான தேவதைகளாக மாறுவார்கள். ஏழு மருத்துக்களாக தேவர்களுக்கு நடுவில் ரொம்ப பிரபலமாக தேவலோகத்திலேயே சஞ்சாரம் பண்ணுவார்கள். மேலும் இந்த குழந்தைகள் ஒரு ஆள் வந்து பிரம்மலோகத்தில் சஞ்சாரம் பண்ணட்டும், இன்னொரு ஆள் இந்திரலோகத்தில் சஞ்சாரம் பண்ணட்டும், மூணாவத்தவன் ஸ்வர்க்கத்தில் வாயு அப்படிங்கிற பேருடைய கீர்த்திமானாக பவிப்பார். மேலோ சத்வாரஸ்து சுரஸ்ரேஷ்டதிஷோ வை தவ சாசனாத் சஞ்சரிஷ்யந்தி பத்ரம் தே தேவபூதா மமாத்மஜாஹ தத்கிருதே நைவ நாம்னா ச மாருதா இது விஸ்ருதாஹ. சுரோத்தமா, உனக்கு நல்லது உண்டாகட்டும் பா இந்திரா. மற்ற நாலு பேர் இருக்காளே அந்த புத்திரர்கள் எல்லாரும் உன்னுடைய ஆத்மீயப்படி உன்னுடைய ஆர்டருக்கு ஏத்தாபடி தேவ சரீரிகளாக உனக்கு உங்களுடைய மருத்துக்களாக உங்களுடைய சஞ்சாரம் பண்ணட்டும். தஸ்யா தத்வச்சனம் ஸ்ருத்வா சஹஸ்ராக்ஷ புரந்தரஹ உவாச பிராஞ்சலிர் வாக்கியம் திதிம் பலனிஷூதனஹ. அப்படி அம்மா அருள் பண்ணுறாள்வா, இந்திரன் வந்து இப்படி அந்த குழந்தைய ஏழாக வெட்டினது, அந்த ஏழு குழந்தைகளும் எப்படி எப்படி ஆவார்கள் அப்படிங்கிற நாலு குழந்தை உங்களுடைய இருக்கட்டும் அப்படின்னு எல்லாம் அருள் பண்ணது கேட்டதும் அந்த சஹஸ்ராட்சா ஆயிரம் கண்ணுடைய ஆன அந்த இந்திரன் வந்து திதியம்மா கையை கூப்பின்னு பதில் சொல்றார். சர்வமே தத்யதோக்தம் தே பவிஷ்யதி ந சம்சயஹ விசரிஷ்யந்தி பத்ரம் தே தேவபூதாஸ்தவாத்மஜாஹ. நீங்கள் சொல்லப்பட்டது அப்படியே நடக்கும் அம்மா, சந்தேகமே இல்லை. உங்களுடைய குழந்தைகள் தேவஸ்வரூபிகளாகவே சஞ்சாரம் பண்ணுவார்கள். ஏவம் தௌ நிச்சயம் கிருத்வா மாதா புத்ரௌ தபோவனே ஜக்மதுஸ்த்ரிதிபம் ராம கிருதார்த்தாவிதி நஸ்ருதம். அப்போ ராமா என்னாச்சு தெரியுமோ, அந்த அம்மாவும் குழந்தையும் ரெண்டு பேரும் தபோவனத்தில் இந்த ஒப்பந்தம் வச்சுட்டு சொர்க்கலோகத்தை அடைந்தார்கள். அதுக்கப்புறம் ஏஷ தேசஸ்ய காகுஸ்த மகேந்திராத்யுஷித புரா திதிம் எத்திர தபஸ் சித்தாம் ஏவம் பரிச்சாரச. இந்திரன் தபஸ் பூண்டு திதி தேவியை எந்த இடத்துலேருந்து சுஸ்ரூஷை பண்ணினாலோ அந்த பிரதேசம்தான்ப்பா இது அப்படின்னு இந்த பிரதேசத்துடைய சரித்திரம் விற்த்தாந்தம் அல்லவோ சொல்லிட்டு வந்த. அப்போ அது அந்த பிரதேசம்தான் அவள் ரெண்டு பேரும் தபஸ் பண்ணாலவா, அந்த தபஸ் பண்ணுற இடம்தான்ப்பா இது. மேலும் இதை யாரெல்லாம் ஆண்டா, இந்த ராஜ்யத்தை ராஜ்ய பரிபாலனம் பண்ண ராஜாக்கள் யாரெல்லாம்னு சொல்கிறேன் கேட்டுக்கோ. இக்ஷ்வாகோஸ்து நரவியாக்ர புத்ர பரம தார்மிக அலம்புசாயாம் உற்பன்னோ விஷாலைதி விஸ்ருத. இக்ஷ்வாகோடைய புத்திரனான அதிதர்மசாலியான அலும்பசன் அப்படிங்கிற ஒரு அப்சர ஸ்திரீல பிறந்தவனான விஷாலன் அப்படின்னு ஒரு பேர் கேட்டவன் இருந்தார், ஒரு ராஜா இருந்தார். தேனச்சாசீதிஹஸ்தானே விஷாலேதி புரீகிருதா விஷாலஸ்ய சுதோ ராம ராம ஹேமச்சந்திரோ மகாபலஹ. அவர் இந்த இடத்துக்கு வந்து விஷாலம் அப்படிங்கிற ஒரு பெரிய நகரத்தை உண்டாக்கினார். விஷால நகரம் விஷாலபுரி அப்படிங்கிற இடத்தை உண்டாக்கினார். அந்த விஷாலனுக்கு அதிபலசாலியான ஹேமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு புத்திரன் இருக்காருப்பா. சுச்சந்திர இது விக்யாதோ ஹேமச்சந்திராதனந்தர சுச்சந்திரன தனையோ ராம தூம்ராஸ்வ இது விஸ்ருத. அந்த சுச்சந்திரனுக்கு ஹேமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு புத்திரன்ப்பா. அந்த சுச்சந்திரனுடைய புத்திரன் சுச்சந்திரன் அப்படிங்கிற அந்த சுச்சந்திரனுக்கு அப்புறம் ஹேமச்சந்திரன், அந்த ஹேமச்சந்திரனுக்கு தூம்ராஷ்டன் அப்படிங்கிற பிரசித்தனான ஒரு புத்திரன்.
धूम्राश्वतनयश्चापि सञ्जयः समपद्यत सञ्जयस्य सुतः श्रीमान् सहदेव प्रतापवान். இல்ல தூம்ராஷ்மனுக்கு ஒரு புத்திரன் இருந்தார்ப்பா சிஞ்சயன். சிஞ்சயனோட புத்திரன் தான் ஸ்ரீமானான கீர்த்திமானான சகதேவன். குஷாஸ்வ சகதேவஸ்ய புத்திர பரம தார்மிக குஷாஸ்வஸ்ய மகாதேஜா சோமதத்த பிரதாபவான். அந்த சகதேவனுடைய புத்திரன் அதிதர்மிஷ்டனான குஷாஸ்வன் அப்படிங்கிறவர். அந்த குஷாஸ்வனுக்கு மகாதேஜஸ்வியானவும் கீர்த்திமானுமான சோமதத்தன் அப்படிங்கிற புத்திரன் பிறந்தான். சோமதத்தஸ்ய புத்திரஸ்து காகுஸ்த இதிஸ்ருதஹ. சோமதத்தனுடைய புத்திரன் தான் காகுஸ்தன் அப்படிங்கிறவர். தஸ்ய புத்திரோ மகாதேஜாஹ சம்ப்ரத்யேஷ புரீமிமாம் ஆவசந்த்யம் அரப்ரக்யஹ சுதிர் சுமதிர் நாம துர்ஜயஹ. அவருடைய புத்திரிய புத்திரன் தான் சுமதி அப்படிங்கிற மகாதேஜஸ்வியான தேவர்க்கு சமமான ஜெயிக்க முடியாதவனான நகர இந்த நகரத்தை ஆண்டுண்டவர் வந்துருக்கா இப்போ ஆண்டுருக்கா அது சுமதி அப்படிங்கிற ராஜா அவருடைய புத்திரன் காகுஸ்தனுடைய புத்திரன் அப்படின்னு சொல்லி. அப்போ இது இந்த ஸ்லோகத்திலேருந்து என்ன புரியறது யார் யார் ராஜாக்களா இருந்தா அப்படிங்கிறது. முதல்ல ஒன்று கூட சொல்றேன், அலங்கூசன் அப்படிங்கிற அப்சர ஸ்திரீல பிறந்தவன் விஷாலன். விஷாலன் அப்படிங்கிற ராஜாவுக்கு ஹேமச்சந்திரன் என்கின்ற பிள்ளை. அந்த ஹேமச்சந்திரனுக்கு தூம்ராஷ்வன் அப்படிங்கிறவன். தூம்ராஷ்வனுக்கு சிஞ்சயன் அப்படிங்கிற புத்திரன். சிஞ்சயனுக்கு கீர்த்திமானான சகதேவன் என்ற புத்திரன். சகதேவனுக்கு குஷாஸ்வன். குஷாஸ்வனுடைய புத்திரன் காகுஸ்தன். குஷாஸ்வனுடைய புத்திரன் சோமதத்தன். சோமதத்தனுடைய புத்திரன் காகுஸ்தன். அந்த காகுஸ்தனுடைய புத்திரன் தான் சுமதி. அந்த சுமதி தான் இப்போ இந்த ராஜ்யத்தை ஆண்டுருக்காருப்பா. இக்ஷ்வாகுஸ்து பிரசாதேன சர்வே வைஷாலிகா நிருபாஹ தீர்காயுஷோ மகாத்மானஹ வீரியவந்த சுதார்மிகாஹ. இந்த இக்ஷ்வாகு மகாராஜாவுடைய ஆசீர்வாதத்தினால விஷாலை அப்படிங்கிற விஷாலம் இந்த தேசத்துல யாரெல்லாம் ராஜாக்கள் இருக்காளோ அவெல்லாம் நல் அந்த இந்த காலம் வரைக்கும் நன்னா ஆண்டுண்டு வந்துருக்கா தர்மசீலர்கள் வீரர்கள். அப்பேற்பட்ட இந்த நாடுப்பா, இதை பத்தி நான் சொல்லிவிட்டேன். இன்னைக்கு ராத்திரி இங்கேயே நம்ம என்ன பண்றாம் வத்ஸ்யாமஹே இங்கே வசிச்சுட்டு நாளைக்கு கார்த்தால ஜனகம் திரஷ்டும் அர்ஹசி ஜனக மகாராஜாவை பார்க்கறதுக்காக நம்ம போறோம் அப்படின்னு அந்த கதையை பூர்த்தி பண்ற அந்த ராஜ்யத்தினுடைய வரலாறை சொல்லி. சுமதிஸ்து மகாதேஜா விஸ்வாமித்ரமுபாகதம் ஸ்ருத்வா நரவரஸ்ரேஷ்ட ப்ரத்யுத்கச்சன் மகாயஷாஹ பூஜாம் ச பரமாம் க்ருத்வா சோபாத்யாய ஸ பாந்தவஹ ப்ராஞ்சலிஹ் குஷலம் ப்ருஷ்ட்வா விஸ்வாமித்ரமதா ப்ரவீத். மகாதேஜஸ்வியானனும் நரர்களே சிரேஷ்டனாக இருக்கக்கூடியவரும் கீர்த்திமானும் சுமதி மகாராஜாவும் விஸ்வாமித்ர முனிவரே பக்கத்துல போய் அவருக்கு வந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணி சத்காரங்கள் எல்லாம் பண்றா. இப்ப சுமதி மகாராஜா தானே அங்க இருக்கா, அந்த ராஜாவே வந்து விஸ்வாமித்ர முனிவரை பூஜை பண்றா. அப்படி விஸ்வாமித்திரட்ட கைய கூப்பின்னு கேக்குறாராம். தன்யோஸ்மி அனுகிரகீதோஸ்மி யஸ்ய மே விஷயம் முனிஹி சம்ப்ராப்தோ தர்சனம் செய்வ நாஸ்தி தன்யதரோமயான். அவர் சொல்றார் இவரை பார்த்து, தன்யோஸ்மி அனுகிரகீதோஸ்மி நான் கிருதார்த்தனானேன் ஆசீர்வாதம் பண்ணப்பட்டவனானேன். அப்பேற்பட்ட வார்த்தை இது எல்லா நாளைக்கும் பகவானை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தை தன்யோஸ்மி அனுகிரகீதோஸ்மி. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை பரிபூர்ணமாக இருக்குன்னா பகவத்கிருப்பையினால தானே, குரு கிருப்பையினால தானே. இப்போ குருவை பார்த்தையும் பகவானை பார்த்தும் சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தை தன்யோஸ்மி அனுகிரகீதோஸ்மி அப்படின்னு இவர் சொல்கிறார். முனிவரை பார்த்து, நீங்கள் என்னுடைய ராஜ்யத்துக்கு வந்தது, என் கண் முன்னாடி நிற்கிறது, என்னால் கண்ணால் உங்களை பார்க்க முடியறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுத்து. நான் ஆசீர்வாதம் பண்ணப்பட்டேன், பாக்யம் பண்ணவான். நான் என்னை விட இன்னொருத்தன் பாக்யம் பண்ணவா இருக்க முடியாத உங்களை பார்த்ததுனாலன்னு பிரார்த்தனை பண்ணி அவர் சொல்லி அந்த சர்க்கத்தை பூர்த்தி பண்ணுறார். இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியே பாலகாண்டே சப்தசத்வாரிஞ்சத் சர்கஹ ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெயம். மேலும் கௌதம முனி அகல்யையும் இந்திரனையும் சபிக்கக்கூடிய கதையை நாளைக்கு அனுபவிக்கலாம்.
स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेण मार्गेण महीं महिषाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोका समस्ता सुखिनो भवन्तु काले वर्षतु पर्जन्यः पृथिवी सस्यशालिनी देशोऽयं क्षोभरहितो ब्राह्मणा सन्तु निर्भयाः अपुत्राः पुत्रिणस्तन्तु पुत्रिणः सन्तु पौत्रिणः अधना सधना सन्तु जीवन्तु शरदां शरणं चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं प्रोक्तं महापातकनाशनं शृण्वन् रामायणं भक्त्या यः पादं पदमेव वा स याति ब्रह्मणस्थानं ब्रह्मणा पूज्यते सदा रामाय रामभद्राय रामचन्द्राय वेधसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः यन्मङ्गलं सहस्राक्षे सर्वदेव नमस्कृते वृत्रनाशो समभवत् तत्ते भवतु मङ्गलं यन्मङ्गलं सुवर्णस्य विनता कल्पयत्पुरा अमृतं प्रार्थयानस्य तत्ते भवतु मङ्गलं मङ्गलं कोसलेन्द्राय महनीयगुणात्मने चक्रवर्तितनूजाय सार्वभौमाय मङ्गलम् अमृतोत्पादने दैत्यान् घ्नतो वज्रधरस्य यत् अदितिर्मङ्गलं प्रादात् तत्ते भवतु मङ्गलं त्रीन् विक्रमान् प्रक्रमदो विष्णोरमित तेजसः यदासीन्मङ्गलं राम तत्ते भवतु मङ्गलं ऋषयः सागराद्वीपा वेदालोकादिशश्च ते मङ्गलानि महाबाहो दिशन्तु तव सर्वदा कायेन वाचा मनसेन्द्रैर्वा बुद्ध्यात्मना वा भगति स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयेतत् जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय राम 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 राम